Hi friends, welcome to J's Refrigeration. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா GODREJ வாஷிங் மெஷினோட எரர் கோட். அப்புறம் அந்த எரர் கோட் எதனால வருது அதை நம்ம எப்படி வந்து சால்வ் பண்ணலாம்ன்றதை நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து எரர் கோட் நம்பர் E1. E1 எரர் கோட் வந்து water not flowing into wash spin tub within 15 minutes. வாட்டர் தண்ணி வந்து நம்ம வாஷிங் மிஷினுக்கு எடுக்காமல் நின்றுட்டுருக்கு, ஸ்டாப் ஆகிடுச்சு அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு ஈவன் காட்டும். அதாவது இன்கேஸ் நீங்கள் டேப்பை க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாலோ, இல்லை உங்கள் தண்ணி போகிற டியூப்பில் அடைப்பு இருந்தாலோ இல்லை உங்களோட வால்வ் வந்து டேமேஜ் ஆகிருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த எரர் வரும். அப்போ நீங்கள் வந்து உங்கள் டேப்பை செக் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் வால்வ் வந்து டேமேஜ் இருக்கான்னு செக் பண்ணுங்கள். அதை நம்ம கரெக்ட் பண்ணுறோன்னா ஈவன் எரர் வந்து சால்வ் ஆகிடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற எரர் கோடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா E2 எரர் கோட் எதனால் வரும் அப்படின்னா வாட்டர் நாட் ட்ரெயினிங் ஃப்ரம் வாஷர் டப். அதாவது தண்ணி வந்து உங்களுக்கு அலசினதுக்கப்புறமா தண்ணி வெளியே போகாமல் உங்களுக்கு வந்து அங்கே ஏதாவது ஒரு பிளாக் ஏற்படும் போது அந்த மாதிரி வரும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் ஹோஸ் வந்து ஸ்ட்ரெயிட்டாக கரெக்டாக வைக்கணும். இன்னொன்று வந்து கரெக்டாக அந்த தண்ணி வந்து வெளியே போகிற இதில் வந்து எந்த ஒரு பிளாக்கும் இல்லாமல் இருக்கா, டியூப்குள்ளே எந்த பிளாக் இல்லாமல் இருக்கா, வாட்டர் ஒழுங்காக வெளியே போகுதான்னு செக் பண்ணணும். நீங்கள் அந்த மாதிரி உங்களோட ஹோஸ்லேருந்து தண்ணி வெளியே போகாமல் இருக்கிற டைமில் வந்து உங்களுக்கு E2 எரர் காட்டும். அப்போ வந்து இங்கே ஹோஸு தான் செக் பண்ணணும் முக்கியமாக. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எரர் கோட் நம்பர் E3. E3 எரர் கோட் எதுக்காக வரும் அப்படின்னா லிட் ஹேஸ் பீன் ஓப்பன் டியூரிங் ஸ்பின் ஆப்ரேஷன். உங்களோட வாஷிங் மிஷின் வந்து ஸ்பின் ஆப்ரேஷன் நடந்துட்டு இருக்கும்போது உங்களோட லிட் ஓப்பன் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த E3 எரர் காட்டும். இந்த E3 எரர் காட்டுறதுக்கு காரணமே என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களோட வாஷிங் மிஷின் திறந்துருக்கிறது தான். நீங்கள் வந்து உங்கள் வாஷிங் மிஷின் லிட் வந்து ஓப்பனில் இருக்கா, ப்ராப்பராக க்ளோஸில் இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ப்ராப்ளமை ஈஸியாக சால்வ் பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எரர் கோட் நம்பர் E4. இது எதனால் வரும் அப்படின்னா வாஷர் லோட் சென்சஸ் இம்பேலன்ஸ். அதாவது நீ உள்ளே போட்டிருக்க துணி வந்து இம்பேலன்ஸாக இருக்கும். ஒரு சைடு ரொம்ப கம்மியாக, ஒரு சைடு ரொம்ப அதிகமாக, இல்லைனா வந்து வாஷிங் மிஷினை விட ரொம்ப ஜாஸ்தியாக நீங்கள் போட்டிருப்பீங்க, அதோட இதை லோடோட நீங்கள் அதிகமாக போட்டிருப்பீங்க. அந்த மாதிரி டைமில் வந்து உங்களுக்கு இந்த எரர் காட்டும், E4 எரர் காட்டும். அப்போ நீங்கள் வந்து பார்த்து உங்கள் கிளாத்தை செக் பண்ணி அது கரெக்டாக இருக்கா, நம்ம வந்து நிறையா போட்டிருக்கோமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த எரர் கோட் E4 வந்து மாறி ஆட்டோமேட்டிக்காக வந்து வாஷ் பண்ண ஆரம்பிச்சிடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து எரர் கோட் நம்பர் E5 எரர் எதனால் வரும் அப்படின்னா சைல்ட் லாக் இஸ் ஆன் அண்ட் லிட் ஹேஸ் பீன் ஓப்பன்டு. தெரியாமல் ஆக்சிடென்ட்லி வந்து உங்களோட சைல்ட் லாக் வந்து நீங்கள் ஆன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சவுண்ட் வரும். அப்படி இல்லைனா வாஷ் பண்ணிட்டு இருக்கும்போதே உங்களோட லிட்டு வந்து அதாவது சைல்ட் லாக்லேருந்து உங்கள் லிட்டு வந்து ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னா என்ன ஆகும்னா இந்த சவுண்ட் வரும், பீப் சவுண்டோட வரும் உங்களுக்கு இந்த E5 எரர். அந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் உங்களோட லிட்டை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு சைல்ட் லாக் வந்து டேர்ன் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட இந்த E5 எரர் வந்து ஆட்டோமேட்டிக்காக போயிடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற எரர் கோட் என்னென்னு பார்த்தீங்கன்னா எரர் கோட் நம்பர் EE, அதாவது EE. இந்த எரர் கோட் வந்துச்சுன்னா என்னென்னா வாட்டர் ப்ரெஷர் சென்சார் டஸ் நாட் சென்ஸ் வாட்டர். இதில் என்ன அப்படின்னா உங்களோட ப்ரெஷர் சென்சார் வந்து வாட்டர் சென்ஸ் பண்ணியிருக்காது. எப்படின்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. வாஷிங் மிஷினில் வந்து பீப் சவுண்டோட இந்த எரர் கோட் உங்களுக்கு வரும். இந்த எரர் கோட் வந்து நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா உங்களோட வாட்டர் ப்ரெஷர் சென்சார் கரெக்டாக இன்ஸ்டால் ஆகிருக்கா, தண்ணி ஏதாவது அதில் வந்து கிளாக் ஆகிடுச்சா, தண்ணி வந்து கரெக்டாக உங்கள் ப்ரெஷர் சென்சார் வழியாக போயிட்டு வருதா, ப்ரெஷர் சென்சார் கரெக்டாக தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணணும். அதை நீங்கள் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட இந்த எரர் கோட் வந்து ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகிட்டு உங்களுக்கு வாஷ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஓகே, உங்களை நெக்ஸ்ட் இன்னும் யூஸ்ஃபுல்லான நிறைய வீடியோஸில் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். இன்னும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அப்பப்போ கரெக்டாக வந்து சேரும். ஓகே, மீட் யூ, பாய்.